அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து மிவி ரிட்டன் கிஃப்ட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து செகண்ட் தீபாவளி. லாஸ்ட் இயர் தீபாவளிக்கும் எங்களுக்கு எந்த ஆர்டரும் புக் ஆகலை. பட் இந்த இயர் 2-3 என்கொயரிஸ் இருந்தது. பட் எதுவும் புக் ஆகலை. ஸோ ஒரு மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் லாஸ்ட் இயர்க்கு இந்த இயர் என்கொயரி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி என்னை நானே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டேன். கடலுக்கு கேட்டுச்சு போல். ஸோ எங்களுக்காக ஒரு ஆர்டர் சூப்பராக கொடுத்துருந்தாரு. இது வந்து பார்த்திங்கன்னா அருள் சார், எங்களோட ரெகுலர் கிளைண்ட். இவர் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கிட்டையும் நம்மக்கிட்ட தான் ரிட்டன் கிஃப்ட் பர்ச்சேஸ் பண்ணுவார். ஸோ அவரோட ஆஃபீஸில் அவங்களோட கிளைண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக நட்ஸ் பாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அவர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி இதுதான் வேணும், இப்படி தான் இருக்கணும், 100 கிராம் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வேணும். ஸோ அவருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சூப்பராக ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ கிளைண்ட்டும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. ஹாப்பி திவாலி டு யூ ஆல். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இந்த நட்ஸ் பேக்கிங் பண்ணியிருக்கோம். தேங்க்யூ.